ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஊட்டி பக்கத்தில் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு தான் வந்துருக்குறோம். இங்கே குரங்கெல்லாம் நிறைய யாரும் கேள்விப்பட்டேங்க. ஓடுது வருங்க, ஓடுது வருங்க குரங்கு, ஓடுது வருங்க, எல்லாம் கத்திட்டே ஓடுது. இப்போ நான் வாங்க போகலாம். இதோட ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஃபுல் வீடியோ அதில் ஃபுல் வீடியோ ஃபயர் ஆக்கர்ஸில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும் நினைக்கிறேன். போய் பாருக்கோங்க. சரி, you all